மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனீஷ்குமார் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, என்னோடய வண்டியை ஒரு 7 நாள் பார்த்திங்கனாக்கா ஒரே இடத்துல நிப்பாட்டியிருந்தேன். அந்த ஒரே இடத்துல நிப்பாட்டினோன்னே பார்த்திங்கனாக்கா எலி ஏறி நல்ல இன்ஜின்னு உள்ள காருக்குள்ளெல்லாம் பயங்கரமாக நல்லா விளாண்டுருச்சு. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். மழை காலங்களில் ஒரே இடத்துல வண்டி நின்னால் எப்படி இந்த பூச்சி, இந்த எலி, பல்லி இதெல்லாம் எப்படி வருன்றதை பாருங்கள். நீங்கள் இன்ஜினில் பாருங்கள் எப்படி விளாண்டு வச்சுருக்கு பாருங்கள். நல்லா சேத்துல புறாண்டை எந்திரிச்சு வந்து நம்ம இன்ஜினுக்குள்ளே வந்து நல்லா ஜாலியாக விளாண்டுருக்கு. எப்படி எல்லா இடத்துலையும் நாசம் பண்ணி வச்சிருச்சு. இன்னும் எந்தெந்த ஒயரெல்லாம் கடிச்சு வச்சுருக்குன்னு தெரியல. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எதுவும் ஒயரிங் ப்ராப்ளம் எதுவும் வருதா என்னன்னு தெரியும். நிப்பாட்டி போட்டனால இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா எப்படி விளாண்டுருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால் நீங்களும் உங்கள் காரை வந்து பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. ஒரே இடத்துல நிப்பாட்டியிருந்தீங்கனாக்கா அடிக்கடி வாரத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா திடீர்னு வந்து எதுவும் மேஜராக எதுவும் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வண்டியை ஒரே இடத்துல நிப்பாட்டி அப்படியே அமர்த்தி போடாதீங்க. இந்த மாதிரி எலி ஏறாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றது எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி எலி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றது எதுவும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.